5 நாளுக்கு முன்னாடி தெரியாது நான் கேமரா பண்ணி நிற்க போகிறேன் அப்படின்ட்டு. சூர்யா இஸ் லுக்கிங். லுக்கு மட்டும்தான். அந்த லுக்குக்குள்ள எவ்வளவு இருக்கு. படம் பார்த்த ஒருத்தர் முக்கியமான ஒருத்தர் சொன்னார், இவங்க கூட சேர்ந்து வாழணும் போல இருக்கு, இந்த வீட்டில் நானும் வாழணும் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி. தட் வாஸ் அ ஃபீட்பேக் no we got after. அன்னைக்கு பார்த்த சூர்யாவும் இன்னைக்கு நீங்க பார்க்குற சூர்யா சார் சொல்லுவா. சிஃபியா டோல்லேருந்து ஆரம்பிச்சா இப்போ ஞாபகம் இருக்கு எனக்கு. மைக்கிய குந்தவி என் வாழ்க்கையில மறக்க முடியாத. மம்மி பேச ஆரம்பிச்சு அப்படி கால கல கல. மம்மி நீங்க கொஞ்சம் அதிகமா வந்து புல்லிங் ஹர் லெக்ஸ் அப்படி. ஐ புல் எவ்ரிபடிஸ் லெக்ஸ். விஸ்வநாத் அண்ட் சன்ஸ் ஒரு அழகான ஒரு ஃபேமிலி படம். ட்ரெய்லர் பார்த்தோம், எவ்வளோ அழகா இருக்கு, ஒரு ஃப்ரெஷ்ஷா ஃபுல் ஆஃப் லைஃபா இருக்கு. அந்த ஒரு பாண்டிங் அப்படி இங்க தெரியுது. படத்துல எவ்வளோ அழகான ஒரு கேரக்டர்ஸா இருக்கீங்களோ நிஜ லைஃப்ல அதை விட பயங்கர இன்டென்ஸ் பாண்டிங் உங்க எல்லாருக்குள்ள. அப்படிதான் பிறந்திருக்கோம். இப்போ வந்து இந்த கான்வர்சேஷனுமே வந்து எனக்கு ஐ வாண்டட் டு பி லைக் தட், சோ ஃபுல் ஆஃப் அந்த ஒரு பாண்டிங், எனர்ஜி, ஃபன் லைஃப். மம்மி நிறைய நீங்க பேசணும். மம்மியா? மம்மி மம்மி நிறைய பேசுவாங்க. ஓகே மம்மி பேசுவீங்கல்ல? ஆமா ஷூர். அச்சோ இவ்வளோ நேரம் நிறைய சிரிச்சு பயங்கர இதா பேசுனீங்களே, இப்போ என்ன? இல்ல I'm good. I think we have to give all the love back. ஒரு படத்தோட ஒரு ஃபர்ஸ்ட் டைட்டில் அனௌன்ஸ் பண்ணுறதுல இருந்து, இல்லாட்டி இந்த அசோசியேஷன், இந்த பூஜை ஃபோட்டோஸ் வெளியில் வரதுலேருந்தே ஐ திங்க் இந்த படத்துக்குன்னு ஸ்பெஷலாக we have been getting lot of love, good vibes, lot of appreciation. என்னமோ இந்த படத்தில் ஏதோ ஒன்று இருக்குல்ல, ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ட்டு அவங்களே வந்து வரவேற்கிறதுக்கு ரெடியாக இருந்தாங்க, செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எங்களுக்கு முன்னாடியே அவங்க ஐ திங்க் சம்திங் அபவுட் திஸ் ஃபில்ம் வாஸ் கிவிங் த ரைட் சிக்னல்ஸ் நினைக்கிறேன். We always got a lot of love from the first go green signal இருந்தே அது கிடைச்சிட்டு இருக்கு. I think we have been lucky. அந்த மாதிரி ஒரு லவ் எல்லா இடத்துலையும் எல்லா லாங்குவேஜ்லையும் கிடைக்குங்கிறது வந்து ரொம்ப we feel very lucky and blessed. எஸ், அதுக்கான ரீசன்ஸ் கண்டிப்பா இருக்கு சார். நீங்க ஒரு ஃபுல் ஸ்ட்ரெச் ஃபுல்லா அடி தடி பெரிய பயங்கரமான படங்கள்லாம் பண்ணிட்டு இன்டென்ஸா இருந்துட்டு இருக்கிற நேரத்தில் அப்படியே ஒரு அழகான ஒரு ப்ரீஸ் மாதிரி வந்து ஒரு படம், போஸ்டரும் சரி ஒரு ஃபோட்டோஸும் சரி எங்கேயாவது ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்து ஏதாவது இமேஜஸ்னாலும் சரி, we've always given. I think right things ரைட் டைமில் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஐ திங்க் வி ஆல்வேஸ் லைக் வெங்கிஸ் ரைட்டிங், அவரோட ப்ரீவியஸ் ஃபில்ம்ஸு லக்கி பாஸ்கர் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. வி வர் சப்போஸ் டு டூ அ பயோபிக், பட் பல காரணத்தினால வந்து அது நடக்கலை. எனக்கும் வந்து ஒரு சேலஞ்சாகவும் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி பண்ண 2 படங்கள், 3வது படம் அதை பண்ணும்போது சேலஞ்சாக இருந்துச்சு. தென் சடனாக கட் பண்ணால் வந்து வி வில் பி அஹெட் ஆஃப் தட் கர்வ். எல்லாரும் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க, அது இல்லாமல் நம்ம வேற ஒன்று பண்ணலாம் அப்படின்ட்டு he came with the script and we thought okay this will be the right film அப்படின்ட்டு. அண்ட் அதே மாதிரி ஆரம்பித்ததில் என்ன ஃப்ரெஷ்னஸ் இருந்ததோ படம் த்ரூ அவுட்டாகவும் we also experienced it every day. he made it fresh. இன்னும் பெட்டராக என்ன பண்ணலாம், இன்னும் அழகாக என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அவரோட எழுத்து வந்து இன்னும் எல்லாத்தையுமே அழகாகுச்சுன்னு சொல்லுவேன். எல்லா கேரக்டர்ஸையும், எல்லா மொமெண்ட்டையும், எல்லா எமோஷனையும் this one person was able to sit and write for all of us. Wow. So எல்லாரோட அந்த ஒரு collaborative effort தான் இன்னைக்கு. கண்டிப்பா collaborative effort. இந்த ரீசெண்ட் பாஸ்ட் வந்து விமன் கேரக்டர்ஸ், விமனோட ஷேட் அண்ட் இன் டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப்பை வந்து இவ்வளோ எக்ஸ்ப்ளோர் பண்ணது ரீசெண்ட் படங்கள் என்னால் டப்புன்னு எதுவும் சொல்ல முடியல. வேறு ஏஜ் குரூப்பில் வேறு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களோட லைஃப்பை வந்து அழகாக போர்ட்ரே பண்ணுற மாதிரியான எழுத்து, அந்த ரைட்டிங் இருக்கிற மாதிரியான ஃபில்ம் எனக்கு மேபி மை மிஸ்டேக், ஐ எம் ராங், எனக்கு சட்டுன்னு சொல்ல முடியல. பாலச்சந்தர் சார் படங்கள் வந்துச்சு, பாரதிராஜா சார் அவர்கள் படங்கள் வந்துச்சு, பட் தேர் வாஸ் அ வாய்ட், ஒரு சின்ன கேப் இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் வெங்கி வாஸ் ஏபிள் டு கிராக் இட் ஃப்ரம் பிகினிங். முதல்ல இருந்தே இந்த 3 கேரக்டர்ஸ்க்கு வந்து 3 அழகான வேரியேஷன்ஸ் வந்து அவரோட ஒருத்தராக உட்காந்து எழுத முடிஞ்சது. அண்ட் ஹி வாஸ் ஆல்சோ ஓப்பன் ஃபார் ஒரு R&D ரிசர்ச் மாதிரி வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தார். நான் ஒரு ஆணாக இப்போவும் சொல்லுவேன், ஒரு பெண்ணோட வாழ்க்கை, வாட் தே கோ த்ரூ, வாட் ஆல் ஹேப்பன்ஸ் இன் தியர் லைஃப், அது நம்மளால் வந்து புரிஞ்சுக்கிறதே வந்து சிரமமான விஷயம். பக்கத்தில் இருக்கலாம், பார்க்கலாம், பட் ஆக்சுவலாக வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கிட்டோமா, அப்சர்வ் பண்ணிக்கிட்டோமா, தெரியுதா புரியுதான்னா இல்லை. ஒரே வீட்டில் இருந்தாலும் தே லிவ் அ வெரி டிஃப்ரெண்ட் லைஃப் அண்ட் தே கோ த்ரூ வெரி டிஃப்ரெண்ட் எமோஷன்ஸ். அது காம்ப்ரமைஸ் பண்ணுறது மட்டும் கிடையாது, அதை மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுறது, ஒரு வீடை நடத்துறது, அவங்க வாழ்க்கையை மட்டும் பார்த்துக்கிறது இல்லாமல் சுற்றி இருக்கிறவங்களோட வாழ்க்கையை வந்து வழி நடக்கிறதுக்கு வந்து அவங்க கைட் பண்ணுறது, அவங்களோட எனர்ஜியை ஃபுல்லாக அதுக்கு செலவு பண்ணுறதுன்ட்டு so many things happen in their life. And the term love for a man is different, for a girl, for a female it's very different. So he actually did all that research. இந்த படம் எல்லாருக்குமே தெரியும், இட்ஸ் அபவுட் ஏஜ் கேப் பிட்வீன் 20 years நடுவில் நடக்கிற ஒரு மனப்போராட்டம் தான் வந்து இந்த படம். So he was doing the research with 17-year-old, 18-year-old, with 40+ people,
even Joe was able to give her opinion, so he was open to discuss with everyone. Yeah. And we were trying to come on a middle ground. இதுக்கு எங்க வரலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இதில் பார்க்கும்போது எல்லா தரப்பு பெண்களும் இதை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. லைக் அந்த தாட் ப்ராசஸை, ஓகே, கேரக்டரில் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கலாம், அவங்க பண்ணுற கதாபாத்திரம் வந்து வேறு விதமாக இருக்கலாம், பட் அந்த தாட் ப்ராசஸை வந்து எல்லாருக்கும் அதை ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகே, நல்லா ரிலேட் பண்ணிக்கிற மாதிரியான கேரக்டர்ஸ் இதில் 100%. In between, he used to ask me also, like, how do you feel about this? இப்படி நடந்தா எப்படி இருக்கும், உனக்கு எப்படி ஃபீல் ஆகும், அந்த மாதிரி. He was also like, he was learning, how our emotions work. Like அந்த கிராஃப் எப்படி இருக்கும்னு he was constantly learning about it and improvising accordingly. ட்ரெய்லர் பார்க்குறப்போ அவங்களுக்கு வந்து இவங்க மேல ஒரு பயங்கரமான ஒரு கதையெல்லாம் சொல்ல முடியாது, நீங்க வேற எல்லாம் பேசுங்க. ஒரு அஃபெக்ஷன் ஒன்று இருக்கு, ஒரு லவ் ஒன்று இருக்குல்ல, அது எல்லாருக்கும் இருக்கு. அந்த மாதிரி நம்மளுக்கு பர்சனல் லைஃப்லயும் யார் மேல ஒரு பிரியம் இருந்திருக்கும்ல, ஒரு ஒன் சைடடா ஒரு அஃபெக்ஷன் இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஏன் இல்லாம இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப அப்படியே இப்ப யோசிச்சாலும் எனக்கு இப்படி ஒன்று இருந்துச்சு, இந்த கிளாஸ் படிச்சப்போ இந்த டீச்சரோ இல்ல இந்த பையனோ அப்படி ஒன்று இருக்கும்ல, எல்லாருக்கும் வண்டியா இருக்கும். இருக்கும். We enjoyed every day writing, we kept enjoying. ஏன்னா பேப்பர்ல ஒன்று இருக்கும், இதுக்கு முன்னாடி 1 மாசத்துக்கு முன்னாடி 2 மாசத்துக்கு முன்னாடி யோசிச்ச எழுதின விஷயம் இருக்கும். சார் இதை விட இன்னும் பெட்டரா இருக்கு பாருங்களேன், நான் சொல்றேன் அப்படின்ட்டு everyday he kept making it more relevant, more fresh. பேசிட்டே இருக்கிற டைம்ல மமிதா வந்து ஒரு ரிசர்வ்ட் ஒரு சீட் குள்ள போயிட்டாங்க. நீங்க வர்றதுக்கு முன்னாடியும் அவங்க வந்து யாரு மம்மியா? அதெல்லாம் நீங்க நினைக்காதீங்க. மம்மி பேச ஆரம்பிச்சு அப்படியே கால மம்மி நீங்க கொஞ்சம் அதிகமா வந்து pulling her legs அப்படி உங்களுக்கு தோணுதா இல்லையா? My leg ah? You're pulling her legs. I pull everybody's legs. Yeah. Mummy, how Age is no it? bar. No, actually நான் இப்போ சொன்ன மாதிரி எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த கதை சொன்னப்ப நான் வெங்கி கிட்ட சொன்ன ஒரே விஷயம் வந்து, வெங்கி இந்த பொண்ணு கேரக்டர் யார் பண்ணுறாங்கங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகே, இசட் நீங்கள் நான் எப்படியும் பிடிச்சிருவேன்னாரு. ஸோ ஒரு நாள் ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னார், நான் இந்த மாதிரி இந்த பொண்ணு கூட நான் வரேன், யார் இந்த பொண்ணு அப்படின்னா மமிதா பைஜுன்னாங்க. நான் அப்போ டூட் ஷூட்டிங்க்கு நான் ஒரு நாள் போனப்போ அந்த அவங்கள பார்த்தேன். அப்போதான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். ஓகே, ஐ குட் ஜட்ஜ். நான் சரத் சாரை பார்க்க போனேன். ஸோ நாங்கள் ஜாலியாக பேசிட்டு இருந்தோம். அப்புறம் சீன் ஒன்று கொடுத்தாரு, ஒரு காம்ப்ளிகேட்டட் சீன் எங்கள் 2 பேருக்கும், ஒரு கான்வர்சேஷன் மாதிரி 2 பேருக்கும் சீன் ரீடிங் மாதிரி பண்ணணும்னு சொன்னோன்னா 2வது நிமிஷம் ஐ டோல்ட் ஹிம், ஐ திங்க் யூ locked it. You found Maddie அப்படி சொல்லுங்க. You locked it up. Because I was like very no, but எனக்கு என்ன பிடிச்சதுன்னா the way she grasped it. I've seen only very few girls do that. I've seen it in Sai Pallavi, I've seen it in very few girls. Adala she's a very good dancer. Yeah, she is. Really, she's very good. And the scenes அவங்களுக்குள்ள சூர்யாக்குள்ளேயும் இது, and Surya is looking charm. Apples and oranges. அந்த லுக்குக்குள்ள எவ்வளவு இருக்கு. ஓகே அந்த ஆக்சுவலா அவங்களோட கெமிஸ்ட்ரி ரொம்ப அழகா இருக்கும். இவங்க 2 பேருக்கு இல்ல எங்க கெமிஸ்ட்ரியும் நல்லா இருக்கும். நான் டப்பிங் பேசும்போது நானா சிரிச்சிட்டு இருந்தேன், எவ்வளவு கியூட்டா இருக்கு இது. I think we have created a lot of beautiful memories, likable characters, a lot of smiles. படம் பார்த்த ஒருத்தர் முக்கியமான ஒருத்தர் சொன்னாரு, எனக்கு இந்த வீட்டுக்குள்ள இவங்க கூட சேர்ந்து வாழணும் போல இருக்கே. பாத்தீங்களா, சரி he cracked it. ஏன்னா இந்த மாதிரி பெரிய வீடு எல்லாம் நமக்கு எதுக்குப்பா யார் க்ளீன் பண்ணுவோம், அவங்க வாழ்க்கை அவங்க பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தெரியும். அப்படி இல்லாம இவங்க கூட சேர்ந்து வாழணும் போல இருக்கே, இந்த வீட்டில் நானும் வாழணும் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி. தட் வாஸ் அ ஃபீட்பேக் we got after watching the film. And அப்படியே ஒரு சின்ன ஒரு புன்சிரிப்போடையே படம் ஃபுல்லாக பார்க்கலாம்லப்பா அப்படின்னு one person said. So கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு காம்ப்ளிமெண்ட் கூட. we are all waiting to watch it in theaters. நீங்க ஒரு ஸ்டேஜ்ல சொல்லியிருப்பீங்க இந்த மாதிரி, எனக்கு ஒரு வாட்டி நான் பெருசா ரெகக்னைஸ் ஆகாத ஒரு டைம்ல எனக்கு வந்து சூர்யா சாரோட நடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது, பட் ஐ மிஸ்ட் இட் and I felt very bad. நான் ரொம்ப நைட்லாம் இருந்து அழுதேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணீங்க. எப்போ சொல்லுவோம் இல்லை, when there's அது எப்போ சும்மா பேச்சுக்கு சொல்லுவோம், when one door closes there's another door opening somewhere. And I always believe, and எல்லா ஹீரோயின்ஸ்க்கும் நான் இது சொல்வேன், நமக்கு இல்லைன்னு மட்டும் நினைக்காது, எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து வாட் இஸ் பீன் ரிட்டன் உங்களுக்காக எழுதப்பட்டது உங்களுக்கு வரும். True, very true. அந்த மாதிரி உங்களுக்காக எழுதப்பட்டது தான் இந்த படம். Sure. எல்லாருக்காகவும். Yes, I believe in that. Whenever there is a low happening, high is waiting for you. Another high is going to happen, and it will definitely happen. The whole purpose of life. Beautiful. How did she discover Maddie? அது கேளுங்க, அவங்களோட கேரக்டர் எப்படி வந்து how did she approach and
வாட் does she think of exploring மேடின்னு கேளுங்க. பாத்தீங்களா ஒரு கேள்வி அப்படியே அந்த பக்கம் திருப்பி விட்டீங்க. இல்ல முதல்ல இருந்து பேசல, நாங்க 2 பேரும் பேசிட்டு இருக்கோம். சரி ஓகே, இப்போ நான் உங்ககிட்ட முடிச்சிட்டு அப்புறம் சார் கிட்ட வரேன். இந்த கேரக்டர் கரெக்டா சேர வேண்டிய ஆளுக்கு சேர்ந்தாதான் இட் will do justice ன்னு சொன்னாங்கல்ல, that is come to you. அது எப்படி நீங்க உங்களுக்கானதா மாத்திக்கிட்டீங்க? Actually, he narrated like ஒரு brief-ஆ ஒரு narration கொடுத்தாங்க through phone. Talking to some Gen Z friends of mine. எல்லாரும் ரிசர்ச் பண்றாரு. ஆமா, forgetting herself being a Gen Z, she's researching with the other people around. Okay, come on. Exactly, because how they behave, how and the riz and the இது எல்லாமே இருக்கும்ல. I'm not that type of girl. Like இப்போ மேடி மாதிரி அந்த மாதிரி எக்ஸூபரண்ட் இல்லை. yeah, exactly. Okay. I'm not that talkative, that exaggerated. அந்த மாதிரி ஒரு இது இல்லை. ட்ரை பண்ணுறேன் அப்படின்றது தெரியாம லைக் ஃப்ளோவாக பண்ணோங்காக ஐ டாக் டு சம் ஜென்சி கிட்ஸ் அண்ட் அந்த மாதிரி ஃபிலிம்ஸ் நான் பார்த்தேன், சும்மா கிளிம்ஸஸ் அண்ட் எவ்ரிதிங். அதுக்கப்புறம் ஐ ஆஸ்ட் ஹிம் லைக் எந்த மாதிரி உங்களுக்கு வேணும், ஹவு மேடி ஷுட் பி, அவங்க கேரக்டர் என்ன, அவங்க ஸ்டோரி என்ன, யூனோ நாட் ஜஸ்ட் த ஃபிலிம், லைக் அவுட் சைட் ஆல்சோ. சீனுக்கு முன்னாடியும் நான் கேட்பேன் சார்கிட்ட, லைக் ஹவு டு யூ வாண்ட் மீ டு பெர்ஃபார்ம் இன் தி சீன், இந்த மாதிரி போதுமா, இவ்வளோ மீட்டர், அந்த மாதிரி. தட்ஸ் ஹவ் ஐ இவ்வளோ பேப்பர் கையில் வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருக்கோம். அதுவும் அது ஒரு பெரிய வீடு, நமக்கு பெரிய செட்டு. ஃபர்ஸ்ட்டு மேடி எங்கே இருக்குன்னா எங்களுக்கு தெரியாது, அது எங்கேயோ கொத்தவரங்க மாதிரி எங்கேயோ இருக்கும். நாங்கள் தேடி தேடி போனோம் பார்த்தா, ஆனால் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா நிறைய பேப்பர் இருக்கிற இடத்துல அப்படியே படிச்சுக்கிட்டு இருக்கோம். மேடி அப்போ அதுக்கான ஹோம்ஒர்க்கும் ப்ரிப்பரேஷனும் ஹெவியாக இருந்திருக்கு மேடிக்கு. பிகாஸ் ஐ டோன்ட் வாண்ட் டு மிஸ் அவுட். ஒரு சீன் கூட சும்மா அப்படி கேஷுவலாக பண்ண வேண்டாம், யூனோ அந்த மாதிரி இருந்துச்சு. அண்ட் தெர் இஸ் லைக் எனக்கு எப்போவுமே இருக்கிற விஷயந்தான் இது. இப்போ ஒரு சீனுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது ஐ ஷுடன்ட் வெயிட் லைக் அதர். இப்போ அதர் நிறைய பேர் இருக்கும் ஆர்டிஸ்ட் எல்லாமே, அப்போது அவங்க டயர்ட் ஆகாமல், அவங்க டைமும் வேஸ்ட் பண்ணாம நம்ம டைம் வேஸ்ட் தனியா இருக்கணும், டயர்ட் ஆகாம இருக்கணும். ஓகே, யூ நோ இஃப் ஐ அம் லைக் கோயிங் ஃபார் மோர் டேக்ஸ், அவங்க டயர்ட் ஆகும். லைக் தி ரெஸ்பான்சஸ் அண்ட் எவ்ரிதிங் வில் பி லைக் கொஞ்சம் டல்லா இருக்கும். ஸோ ஐ வாண்ட் தெம் டு பி ஃப்ரெஷ், ஸ்பான்டேனியஸ். அண்ட் அப்போ எனக்கும் அது கொஞ்சம் ப்ரிப்பேராக இருந்தால் ஐ கேன் கிராக் இட். ஓகே, அதனால. பட் ஆக்சுவலி ஐ ரியலி லைக் வெங்கி வாஸ் சூர்யாவோட டெபிக்ஷன் தான். எனக்கு சில டைம் அந்த சீன் எல்லாம் பார்க்கும்போது சூர்யாவா அப்படின்னு இருக்கும். பிகாஸ் இப்படி பண்ணாலும் தப்பு, இப்படி பண்ணாலும் அது வேற மாதிரி போயிடும். ஓகே, ஸோ இட் வாஸ் அ வெரி ஃபைன் லைன். அதே சமயத்தில் அது லவபிளாக இருக்கணும், க்யூட்டாக இருக்கணும். அதுவும் சூர்யா பண்ணுறாரு, ஐயோ சூர்யா என்ன இப்படி பண்ணுறாரா, அப்படி இப்படி இப்படின்னு நமக்கு தோணும். ஸோ இட் வாஸ் வெரி அம்மா கிட்ட ஒரு வாட்டியாவது ஒரு விஷயத்துல எல்லா பசங்களும் மாட்டுவாங்க. அது அது மதர் கிட்ட மாட்டாம எப்படி போவோம்? அந்த ஷெர்லாக் ஹோம்ஸ் ஐயோ இன்சைட் ஜோக்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப ஃபோமோவா இருக்கு, எனக்கு தெரியலையே. படம் பாருங்க உங்களுக்கு புரியும். இல்ல எனக்கு படம் பார்த்தா உங்களுக்கு புரியும். ஓகே, இட் இஸ் சோ கியூட்னா, அன்பிலீவபிளி கியூட். டான்ஸ் சாங்ஸ் எல்லாம் இந்த படத்துல எப்படி நீங்க ஸ்டேட் லெவல் அவார்ட்லாம் வின் பண்ண போய் சொல்லி குச்சிப்பிடி உண்மையே சொல்லாம we really enjoyed it. GV also இவங்க கன்சிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கும் வந்து அது ஒரு ஹோம் ப்ரொடக்ஷனில் வந்து ஒருத்தங்க இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் GV for me also. I think it was a beautiful collaboration with him. From day one he was on the set, நான் சார் இந்த பாட்டு இப்படி போட்டுறேன் சார், அந்த பாட்டு அப்படி போட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி. He was always there to give lot of abundance, love for this film. ஒரு இப்போ கூட வந்து நான் அந்த ட்ரெய்லர் மியூசிக்கை வந்து இன்னொரு இப்படி மாத்துறேன், இன்னும் அப்படி மாத்துறேன் அப்படின்ட்டு till the last minute தாய்லாண்டில் ஷூட்டிங்கில் இருப்பார், வேற எங்கேயாவது இருப்பார். பட் his heart, his thoughts were always with this film. Wow. He messaged me at 1:30 in the night. Ma'am, what is the film, ma'am? அப்படின்னு எனக்கு 1:30 என்னடா மெசேஜ். யூஸ்வலி ஐ டோன்ட் ஆன்சர், பட் ஐ got scared. I thought யாரோ ஏதோ ஒன்று. ஈவன் கார்த்தி, எவ்ரிபடி, யார் யார் படம் பார்த்தாங்களோ எல்லாருமே எனக்கு ரொம்ப எனக்கு அது சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா சினிமாவில் வந்து இந்த மாதிரி சில டைம் தான் எல்லாமே அமையும். ஆமாம், அது நம்ம நினைக்காம அமையும், பிளான் பண்ணாமல் அமையும். இது வந்து we knew it's going to be a nice film. ஓகே, பட் எல்லாமே அது ஷூட்டிங் போக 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 இட்ஸ் ரியலி. So when we're working and the 40 days க்கு அப்புறம் when we're just leaving the set ஒரு மாதிரி, you know, heavy feeling இருந்ததா?
ஓகே. ஸோ நிஜமாவே ஒரு ஃபேமிலி பாண்டிங் தான் எல்லாருக்குமே இருந்திருக்கு. சார் குக்கிங்லாம் பண்ணுவீங்கன்றது வீட்லயே சமைப்பீங்களா சார்? கோவிட் டைம்ல எல்லாரும் எல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி தோட்ட வேலை பார்க்கறது, குக்கிங் பண்ணதெல்லாம் அந்த கோவிட் டைம்ல கத்துக்கிட்ட விஷயம். ஒரே பிரியாணி தான், அதே பிரியாணி தான் திரும்பி திரும்பி பண்ணுவோம். ஓகே. ஸோ இப்போ இந்த விஸ்வநாத் அண்ட் சன்ஸ் மாதிரி சிவகுமார் அண்ட் சன்ஸ் அந்த ஒரு இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு அசோசியேஷன் மேம். அதாவது சார் கூட சிவகுமார் சார் கூட நடிச்சிருக்கீங்க, சூர்யா சார் கூட, கார்த்தி சார் கூட 3 பேரையும் பார்த்துருக்கீங்க. 3 பேரோட ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஃபேமிலி. சார் வந்து ஸ்டேஜில் மென்ஷன் பண்ணுறப்பவும் ஹி மென்ஷன் ஹவு ஸ்பெஷல் யூ ஆர் டு தியர் ஃபேமிலி அப்படின்றது. ஸோ அவ்வளோ அழகான ஒரு பாண்டிங் ஷேர் பண்ணுறீங்க. ஸோ இவ்வளோ அழகான ஒரு பாண்டிங்கில் ஒர்க் ஸ்பேஸையும் ஷேர் பண்ணுறப்போ அன்னைக்கு பார்த்த சூர்யாவும் இன்னைக்கு நீங்கள் பார்க்குற சூர்யா சார் எப்படிப்பட்டதாக இருக்கிறாங்க? சொல்லவா? சிஃபியா டோன்லேருந்து ஆரம்பிச்சா சொல்லவா? ப்ளீஸ் மேம் சொல்லுங்கள். ஐயோ, சூர்யா வந்து அந்த வீட்டிலே ரொம்ப குவாய்ட்டு. சிவகுமார் அண்ணா வந்து வேற ரேஞ்சு. ஓகே. அவர் பேசினா வந்து 1940 11 o'clock வந்து இப்படி நடந்தது, 10:40 வந்து நான் டிஃபன் சாப்பிட்டேன். அவர் ஃபுல்லாக எங்களை ஃபுல்லாக சொல்லிடுவார். கார்த்தி ஆல்சோ இஸ் வெரி, ஆக்சுவலாக கார்த்தி தான் என்கிட்ட நிறைய பேசுவா போல. சூர்யா எப்பவுமே குவாய்ட்டாக தான் இருக்கும். அப்படியே நடிக்க வேண்டியது. மீன் ஆல்வேஸ் ஹி வாண்டட் டு பீ பார்ட் ஆஃப் சினிமா ஆர் ஹி லைக்ஸ் சினிமா. சூர்யா வந்து எப்பவுமே பேசுவேன். எனக்கு சின்ன வயசுலேருந்து நான் பார்த்துருக்கேன். ஐ வாண்ட் டாக் மச். பட் பிருந்தா கிட்ட தான் நான் கொஞ்சம் அடாவடி பண்ணுவேன். அது வந்து பயங்கரமாக வாருவேன் பிருந்தாவை. பட் சூர்யா எப்பவுமே அவன் பாட்டுக்கு அப்படி அப்படி இப்படின்ட்டு வில் பி தேர். ஸோ when he came to act in films, எனக்கு ரொம்ப அவர் கண்ணு ரொம்ப பிடிச்சிருந்தது. இட் வாஸ் வெரி நைஸ். த ஃபர்ஸ்ட் அப்போ சிவகுமார் அண்ணா தான் எனக்கு ஃபுல் ரன்னிங் காமெண்ட். ஏன்னா அவர் கூட தானே தினம் ஷூட்டிங். ஸோ வென் there was a film we had to do, அப்போ சூர்யாவோட ஃபர்ஸ்ட்டு ஷூட்டிங் நான் போகிறேன். வீட்டில் கலந்து சந்திப்போமா, ஏதோ மறந்து போச்சு எந்த படம்னு. அப்போ அப்பா வந்து இல்லை இந்த படம் நீ கண்டிப்பாக பண்ண சொல்லி நான் போனேன். அப்போ அவர் என்ன பண்ணார், என்ன கம்ஃபர்டபுள் ஆகிறதுக்கு என் கூட வராரு ஷூட்டிங்க்கு. நான் சொன்னேன் அண்ணா நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன்னு. ஸோ ஐ வாஸ் தேர் அண்ட் ஐ வாஸ் வாட்சிங் ஹிம். அப்போ ஜோதிகா தானே நான் அதில் ஹீரோயின். ஆமாம் ஆமாம், ஜோதிகா அதில் ஹீரோயின். ஸோ இவங்க 2 பேரும் அங்கே உட்காந்துட்டு இருப்பாங்க. ஷைனா அன்பிலீவபிளி ஷை. ஹி வாண்ட் ஈவன் டாக். அப்படியே ஹில் பி ஸ்டாண்டிங். ஸோ ஒன் டே ஐ வென்ட் டு தம்பி, இதெல்லாம் சினிமாவுக்கு வேலைக்கு ஆகாது, நீ வந்து இன்னும் கொஞ்சம் பி ஓப்பன், லைக் யூ ஹாவ் டு ஓப்பன் அவுட். சும்மா சொல்லுவேன் ஓகேக்கா ஓகேக்கா ஓகேக்கா. ஸோ ஐ யூஸ் டு டிஸ்கஸ் அ லாட் ஆஃப் திங்ஸ் வித் ஹிம். அப்புறம் நான் அப்படியே அது விட்டுட்டேன். ஒரு நாள் காக்கா காக்கான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. என் பொண்ணு வந்தும்மா இந்த படம் பார்த்தே ஆகணும். சரிடா யார், ஓ சூர்யாவா, ஓ ஓகே லெட்ஸ் கோ சி அப்படின்னு சொல்லிட்டு தியேட்டரில் போய் ஐ வாஸ் மைண்ட் ப்ளோன். எப்போ மாறினா போல இந்த பையன். ஐ வெண்ட் ஆஸ்டிங் எப்பயா ஆட ஆரம்பிச்ச நீ, டைலாக் பேசி. அண்ட் ஹி வாஸ் லைக் ஹி ஜஸ்ட் ஓப்பன் அவுட், யூ நோ. அண்ட் ஆஃப்டர் தட் தேர் வாஸ் நோ ஸ்டாப்பிங் ஹிம். எஸ், ஆஃப்டர் தட் ஒரு படமும் தென் பாலாஸ் ஃபில்ம். இல்லை சினிமாவில் நடிக்க வருவேன்னு தெரியவே தெரியாது. அதனால யூ நாட் இல்லை நத்திங், நோ ப்ரிப்ரேஷன், நத்திங். 5 நாளுக்கு முன்னாடி தெரியாது நான் கேமரா பண்ணி நிற்க போகிறேன் அப்படின்ட்டு. ஸோ ஐ வாஸ் ப்ரிப்பேர்ட் ஃபார் நத்திங். எல்லாமே கேமராக்கு முன்னாடி தான் எல்லாமே கற்றுக்க ஆரம்பித்தேன். பட் இட் பிகேம் எ ரெஸ்பான்சிபிலிட்டி. முதல்ல காசுக்காக தான் நடிக்க வந்தேன். வீட்டில் ஒரு பிரச்சனை இருந்துச்சு. ஸோ ஐ செட் ஓகே ஐ ஆக்ட் அண்ட் ஐ நீட் தட் மணி அண்ட் அம்மாட்ட போய் இதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நடிக்க வந்தேன். பட் த லவ் which was around me, like no unbelievable love, which no unconditional love which I kept getting. தப்பு பண்ணா கூட, உளுந்தா கூட, கேவலமா பண்ணா கூட, சொதப்பனா கூட, I kept getting all that love. So I had to be responsible. So since ma'am was mentioning about Kaka Kaka, I was in Hyderabad and we don't have, you know, at the time la not many Tamil films anga release, there was no release, direct release kadiyadu. But this one there used to be this one trailer show, Kaka Kaka trailer. அந்த trailer show நிறைய trailers வந்தோம் அங்க Kaka Kaka. I still remember it stood out. So Ambu Chelvan IPS. It was like, it used to give what so a rocking high. film that was. Police. I couldn't believe it when I saw it in the whole theater. அப்படி அதரும். I was so happy because I've seen him struggle so much with himself. அவரோடைய போராட்டம் தான் நான் பார்த்துருக்கேன். படங்களில் எல்லாருக்குமே போராட்டம் இருக்கும். அதெல்லாம் we have to learn, அதெல்லாம் கற்றுக்கிட்டு தான் வாழணும். பட் சூர்யாக்குள்ளே இருந்த போராட்டம் எப்படி வெளியே வந்தது தான் அந்த ஒரு ஷைனஸ் எல்லாத்தையும் வெளில எடுத்து போட்டு நீங்களே ஸ்ட்ரகிள் பண்ணி இன்னைக்கு வந்து
போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு அவ்வளவு அன்பு உங்களுக்கு இல்ல? போதும் நான் சொல்லவே இல்லையா? போதும் யார் நீங்க சொல்லுங்க சொல்லவே சொல்லக்கூடாது because we are ready to give you so much in abundance. Oh my god. பாருங்க அவர் அப்பத்துல இருந்து உங்களை வந்து பார்த்து பார்த்து ரசிச்சிருக்கிறாரு. அப்போ எவ்வளவு ரசிச்சு ஃப்ரேம்ஸ் வச்சிருப்பாரு, எவ்வளவு ரசிச்சு ஒரு ஆடியோ கேசட் டு கெட் ஒன் ஆடியோ கேசட். ஸோ அந்த டைமில் மியூசிக் வேர்ல்டு இருக்குது அங்கே தமிழ் கேசட் இந்த இல்லை பட்டுங்க இட் யூஸ் டு கெட் சோல்ட் அவுட். மை சீனியர் ஹேட் ஒன் கேசட் டு get that cassette. I had to give my whole month conveyance. Pocket money. Pocket money. The cassette was 50 rupees. Tamil cassette was CD came sir, but cassette so cassette appudu I'm talking about 2000 இப்பெல்லாம் cassette னா தெரியும் 2-3 அந்த டைம்ல sir. So தெரியுமா உனக்கு? ஏதோ தெரியும் சொல்லுது. Maybe my car had still a cassette recorder and that senior had a cassette recorder, but the cassettes in Tamil cassettes was romba expensive sir. It used to be 40 rupees 50 rupees madri. I still remember for 50 rupees it took like $1,500 or something or something, yeah, 4-digit figures.